Hi guys, welcome back to our channel teawithtravel. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டுக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ட்ரிப் எங்கே போகிறோன்றத நம்ம ஆன்லிவேல நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு டீ பிரேக்குக்காக நிறுத்தி இருக்கு. ஸோ இந்த இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 99 காஃபி மேஜிக். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி மட்டும் இல்லைங்க, டிஃபன் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லை, நீங்கள் காரில் வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ குஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுறதுக்கு கூட இங்கே இருக்குது. அண்ட் நிறைய உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அண்ட் ஒரு நல்ல சுற்றி பார்த்தீங்கன்னா மவுண்டைன்ஸ் அண்ட் மார்னிங் ப்ரீஸ் சூப்பராக இருக்குது. அப்படியே ட்ரிஸ்ல ஆகிட்டு இருக்கு, ஃபாக் சில்லுன்னு இருக்குது. ஸோ ரைடை வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாங்கள் சென்னையிலேருந்து காலையில் ஒரு 5 o'clock ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்துக்கு ஒரு முன்னாடி ஒரு 50 kilometers முன்னாடி இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிரேக், அவ்வளோதான். நம்ம டெஸ்டினேஷன் போகிறோம். இன்னைக்கு தார்மார் பண்ணுறோம். ஓகே கைஸ், நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பலாம். நம்ம ஆதி வேலை நிறைய பேசிட்டு போகலாம். லெட்ஸ் கனெக்டட். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:40 ஆகிடுச்சு. இந்த காஃபி ஷாப்லேயே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1/2 an hour நல்லா ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு பிரேக் எங்களுக்கு. காலையில் கிளம்புறதுக்கு 5 to 5:30 கிட்ட ஆகிடுச்சு, பேக்கெல்லாம் கட்டிட்டு கிளம்புறதுக்குள்ளே. அண்ட் மார்னிங் பார்த்திங்கன்னா நல்ல ட்ரிஸ்லிங்கு ஃபாக் இருந்ததுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு வந்தோம். அண்ட் நல்லா இருந்தது. காலையில் கிளைமேட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இப்போ தான் வந்துட்டு சன்லைட்டே பார்க்குறேன் நான். காஃபி ஷாப் வந்து நிற்கும் போது கூட பார்த்திங்கன்னா க்ளவுடியாக இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் ட்ரிஸ்லும் ஆச்சு காஃபி ஷாப்லேயும். ஆக்சுவலாக ஜான்வரிக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்து ட்ரிப்பே போகிறோம். ஸோ இப்போது டிசம்பர், அதுவும் பார்த்திங்கன்னா இயர் எண்டு. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 30. ஸோ இயர் எண்டு நம்ம கிளம்பியிருக்கோம் எக்ஸாக்டாக. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வருஷம் கழித்து தான் இந்த ட்ரிப்பை நம்ம வந்துட்டு போகிறோமே, பைக் ட்ரிப்பு. எனக்கும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது ஆஃப்டர் ஸோ லாங் இந்த ரைடு போகிறதுனால. பட் அப்போ போன மாதிரி இது ஒன்றும் வந்துட்டு லே லடாக்கோ, ஹிமாச்சல் அந்த மாதிரிலாம் எங்கேயும் போகல. இது நம்ம ஊர் தான் போகிறேன் நான். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு போகிறேன். ஸோ ஏற்காடு தான் போகிறோம். ஏற்காடுக்கு நான் ஏற்கனவே ஒன்ஸ் வந்து போயிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பைக்கில் வந்து பார்த்தேன் நான். ஸோ எல்லாருமே வந்து நான் ட்ரிப்பு போகிறதுக்கு அந்த இயர் எண்டு அந்த லீவ்ஸ் வந்து ஹாலிடே வந்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஒரு சிலர் ஈவன் ஆஃபீஸ் லீவு முடிச்சுட்டு ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. ஒரு சிலர் ஹாலிடே என்ஜாய் பண்ணுறதுக்காக போவாங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு வெக்கேஷன் ரைடு பாரு, எப்படா லீவ் கொடுப்பீங்க, எப்படா நான் வந்துட்டு எங்கன்னா ஊரை சுற்ற போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற கூட்டமும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு சூர்யா ரஞ்சத்லாம் நேற்றே வந்து கிளம்பிட்டாங்க. எனக்கு லீவ் கிடைக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் கிளம்பிட்டேன். அவங்க வந்துட்டு முன்னாடியே போயிட்டு எல்லாத்தையும் இடம்லாம் புக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நான் போயிட்டு அவங்க கூட வந்து சேர்ந்துட்டு பார்க்கணும். ஒரு நாள் முன்னாடியே ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. ஐ ஸோ மிஸ் தேம். பரவாயில்ல விடுங்க, இன்றைக்கி போயிட்டு நம்ம வந்து அதை மேட்ச் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு வருஷம் கழிச்சுட்டு, ஏறக்குறைய ஒரு வருஷம் இல்லையா, ஜான்வரிலேருந்து டிசம்பர். ஸோ ஒரு வருஷம் கழிச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ திண்டிவனம் டோல்கேட்டுக்கு வந்துட்டோம். மார்னிங் 7:45 ஆகுது.
ஏறக்குறைய ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு பிடிக்குது, காது பிடிக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் வந்து ஒரு ஜாலி, ஒரு ஃபன்னு, ஒரு என்ஜாய்மெண்ட். அது தனி பைக் ஓட்டுறதுனாலே நம்மளுக்கு தனியாக ஒரு தெம்பு வந்துடுது. அதனால் எதுவும் தெரியல. அண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேறையா, ஸோ ஃபுல்லாகவே வீட்டில் தானே இருக்கிறோம். நம்ம பைக்கை எங்கேயுமே சுத்தமாக எடுக்கிறதே கிடையாது. ஜாக்கெட் போடுறேன், க்ளவ் போடுறேன், எல்லாமே என்னவோ டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட் லெவலுக்கு ஜோனுக்கு போகுது. பட் கொஞ்சம் இப்போது ஒரு 2-3 ஹவர்ஸாக போட்டுன்னு இருக்குன்றதுனால இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்ல டிராஃபிக் இருக்குது. எல்லாம் நிறைய காசுங்க, நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் க்ளீனாக தெரியுது. காய்ஸ், நம்ம இப்போ உளுந்தூர்பேட்டையிலேருந்து சேலம் ரூட் எடுத்திருக்கோம். சேலம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரௌண்ட் ஒரு 140 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போதாங்க அந்த ஹைவேயில் வந்துட்டு இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் நல்லாவே இருந்தது. பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தா கூட வந்து அந்த அளவுக்கு திருப்தியாக இருந்திருக்குமான்னு தெரில. இங்கே நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டேன். இன்னும் மேப்பில் வந்து 3.5 hours சொல்லுது. ஸோ அரௌண்ட் அப்படின்னா இப்போ 9:30 ஆகுது. எப்படி இருந்தாலும் ஒரு 1 o'clock ஏற்காடு போயிடுவேன். மேபி நான் பிரேக் எடுக்கிறதோ இல்லை வந்து ஏற்காடில் அந்த மலை ஏறும் போது நம்ம வந்துட்டு வியூஸ் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போகும், நின்று வேடிக்கை பார்ப்போம். ஸோ டிபெண்ட்ஸ், டைம் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆகுறது. அண்ட் கொஞ்சம் சன்னியாக இருக்குது. இட்ஸ் ஓகே. பட் ஆனால் போயிட்டு தான் நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு சில் விண்ட் இருக்குது. அயோத்தியா பட்டணம் மட்டும் ரோடு மட்டும் இந்த இதில் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஸோ நம்மளால் வந்து அந்தளவுக்கு ஸ்பீடாக போக முடியாது. பொறுமையாக தான் போயாகணும். அந்த ரோடும் சின்ன ரோடாக இருக்குது. ஸோ வெஹிக்கிள்ஸ், பஸ்ஸு, காருன்னு சொல்லிட்டு மானவரையாக வந்துட்டுருக்கு இந்த ரோட்டில். இங்கே பள்ளமேடில் போகாமல் போகிறதே வந்து ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது. ஆச்சாங்குட்டப்பட்டி. கைஸ், நம்ம வந்துட்டோம். ஏற்காடுக்கு 28 கிலோமீட்டர்ஸ் லெஃப்ட் எடுக்கிறோம். டோலுக்கு 15 ரூபாவா பேருக்கு. 2 வீலர் 15, 3 வீலர் 20, ஜீப்னா 40. ஆனால் லோக்கல்ஸுக்கு இல்லை, இது வந்து வெறும் டூரிஸ்ட்டுக்கு. ₹10 தான் வாங்கினாரு. இப்போ நீங்கள் அந்த அயோத்தியா பட்டணம் ரோடை பார்த்தோன்னு வச்சுங்களேன், வெரி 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 ஒஸ்ட்டுங்க. ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஏன் யாருமே வந்துட்டு அதை கேட்கலையா இல்லை எதனால் அந்த ரோடு வந்து அவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியல. ரொம்பவே கஷ்டங்க இந்த அயோத்தியா பட்டணம் ரோட்டில் வர்றதுக்கு. இப்போது இந்த மவுண்டன் ரோடு தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. சில்னஸ் இங்கேயே தெரிய ஆரம்பிக்குது. பசங்க ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையா? ஆமாம் ஆமாம், ஃபோட்டோஸ் தான் எடுக்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறாங்க? இட்ஸ் a shoot. It's a shoot. GoPro8 பேட்ரி வேறு எம்டி ஆகிடுச்சு. ஸோ பேட்ரி சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ தான் வண்டி எடுத்தேன். சில்னஸ் அப்படி சூப்பராக இருக்குங்க. பாக்கு மரங்கள். We are entering into the forest zone. மவுண்டைன் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஹேப்பின் பெண்டு கோ ஸ்லோ. வாவ், இங்கே இப்பயே ஹேப்பின் பெண்டு ஸ்டார்ட் எடுத்து இன்னும் 22 கிலோமீட்டர் இருக்குங்க. நல்லா சில்னஸ் வந்து நல்லா தெரியுது. அண்ட் நிறைய லேண்ட்ஸ்லைடு ஆகிருக்கு. ஸோ எல்லோரும் நிறைய பேர் ஆச்சரியமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. லேண்ட்ஸ்லைடு ஆகிருக்கு, கொஞ்சம் ரிஸ்கியான இடம் தானேங்க. அந்த இடத்துல எங்கே நிற்கிறீங்க? இல்லைங்க, அவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்லைடு ஆகிருக்கு, அங்கே நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்தால் தானேங்க அது வந்துட்டு லேண்ட்ஸ்லைடும் நானும் பாப்புலர் ஆவேன் அப்படின்றாங்க. சரி, அதெல்லாம் கேட்டு இது வருங்க எப்படி. ஆஹா, அண்ணன் அக்காவுக்கு வந்து பெயின் பார்த்துட்ருக்கார் போல இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளியில் வந்ததுக்கும் இங்கே இருக்கிற அந்த கிளைமேட் அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அது என்னன்னு தெரியல, மவுண்டனில் ஏறினாலே சில்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதுங்க. கைஸ், நம்ம இப்போது ஏற்காடு வந்தாச்சு, அந்த மெயின் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இப்போ லேக்கை தான் நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம ரூம் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேக் சைடு தான் எடுத்திருக்கோம். போட்டிங் எல்லாமே ஆக்டிவில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பனிமூட்டம், அந்த பனியிலேருந்து வர சாரல், ஐயோ அதை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே வரமாட்டேங்குங்க. அதை அனுபவிக்கிற ஃபீல் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. இட்ஸ் ரியலி எ குட் டைம் டு விசிட் ஏற்காடு. கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டல் கேசியில் தான் வந்துட்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ரீச் ஆகிட்டோம், பார்க்கிங்கில் இருக்கோம். நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு ரூமை செக் பண்ணி பார்க்கலாம். போகலாம்.
நம்ம வந்து செக்இன் பண்ணியாச்சு. போயிட்டு இப்போ ரூமுக்கு போகலாம். ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 108 சொல்லியிருக்காங்க. ஓகே, ரூம் நல்லா இருக்கு. ஓகே, நல்ல பெரிய பெட்டாக தான் இருக்குது. அண்ட் சிம்பிளாக நீட்டாக இருக்குது ரூமு. ஒரு டிவி இருக்கு அண்ட் கேஸ் இருக்குது, சுவிட்ச் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பாத்ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு. ஓகே தான், இருக்கு. ஃபைன். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சீசன்னால அரௌண்ட் 2400க்கு வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொஞ்சம் முன்னாடி பண்ணியிருந்தா கூட வந்து 1600. இப்போது ரஞ்சித் சூர்யா எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா 1600க்கு புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது அந்த நியூ இயர்ன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு அந்த டைமில் சடனாக ஏறிட்டே இருந்தது. நம்ம கிட்ட ரஞ்சித்தை பார்க்கலாம். ஹலோ, ஹே, ஹாய் டூட், ஹவ் ஆர் யூ? எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கிறீங்க? என்னடா இன்னும் தூங்கின்னு இருக்கிற? நேத்து படுத்தவன் இன்னும் ஏந்திரிக்கலையா? பாருங்க மக்களே, சரியான தூங்கு முடிஞ்சா இருக்கிறான். ஏற்காட்டுல எல்லாம் என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறான். எல்லாம் என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறான். இவனோட ஆனா 10 தூங்கின்னு இருக்கிறான். இவனெல்லாம் ஏற்காடு யார் வர சொன்னா? சரி சரி, மக்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஆஃப்டர் சோ லாங். நல்லா இருந்தது. இந்த ஏற்காடு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்கு, அயோத்தியா பட்டணம். ஒஸ்ட்டுங்க, வெரி ஒஸ்ட்டு. அந்த ஒட்டுமொத்த ரைடா வந்துட்டு அந்த ஒரு இதுல வந்துட்டு காலி பண்ணிடுச்சு. ஆமா, ரொம்ப ஒஸ்டா இருந்தது. முன்னாடி நல்லா இருந்தது. நம்ம வர வழியெல்லாம் நம்ம நின்று இந்த போட்டோ பிடிச்சது, அந்த மவுண்டைன் ஒரு கரெக்டா ஏற்காடுக்கு சேலத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மவுண்டைன் ஒண்ணு வரும். நம்ம நின்று அதெல்லாம் போட்டோ எல்லாம் பிடிச்சிருக்கோம். ஊட்டி போகும்போது இல்ல கொடைக்கானல் போகும்போது ஞாபகம் இல்ல. அண்ட் நம்ம மழை பெய்யும், ஒரு தடவை டோல்கேட் தாண்டி மழை பெய்யும் போது அந்த இது எடுத்து கட்டினது, அதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் யோசிச்சுனே வந்தது.